பேட் இருக்குது, டேம்பான் இருக்குது, மென்ஸ்ட்ரல் கப்பும் இருக்குது. ஆனால் எனக்கு எது கரெக்டுன்னு தான் புரியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒருத்தர் ஒரு சஜஷன் தராங்க. இது பெஸ்ட்டு, அது கம்ஃபர்டபுள். கேட்க கன்ஃபியூஷன் தான் அதிகமாச்சு. அப்போ தான் டாக்டர்கிட்ட கேட்டேன். அவங்க சொன்ன ஒரு லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரே ப்ராடக்ட் எல்லாருக்கும் பெஸ்ட்டுன்னு எதுவும் கிடையாது. ஹெவி ஃப்ளோனா பேட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்விம்மிங், ஸ்போர்ட்ஸ், ட்ராவல்னா டேம்பான் கன்வீனியண்ட்டாக இருக்கும். லாங் டேர்ம் யூஸ்க்கு மென்ஸ்ட்ரல் கப் சூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ தான் புரிஞ்சுது, ட்ரெண்ட் ஃபாலோ பண்ணுறது முக்கியம் இல்லை. ஏன் பாடிக்கு, ஏன் லைஃப் ஸ்டைலுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது சூஸ் பண்ணுறது தான் முக்கியம். விமன் ஹெல்த்துக்கு கம்பேரிசன் தேவையில்லை. கரெக்டான சாய்ஸ்னால் அது உங்களோட சாய்ஸ் தான். சந்தேகம் இருந்தால் டாக்டர்கிட்ட பேசுங்க. அதுதான் பெஸ்ட்டான டெசிஷன்.